ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் விக்னேஷ் பி. இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கொஸ்டினை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா வந்து வேர் இஸ் அவர் ஸ்வெட், ஓகேங்களா? நம்ம வேர்வை எங்கே போச்சு, ஓகேவா? வென் வி ஆர் இன் கண்டிஷனடு ரூம். நம்ம ஒரு ஏர் கண்டிஷனடு ரூமில் இருக்கும்போது நம்மளோட வேர்வை எங்கே போச்சு, இதை பற்றி தான் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், ஓகேவா? இப்போ வந்து ஒருத்தர் வந்து ஒரு சம்மர் சீசனில் ரொம்ப வெயில் அடிக்குது, வெளியே இருக்காரு, ரொம்ப ஸ்வெட் ஆகுது, வேர்வையாக இருக்குது, ஓகேங்களா? இவர் அடுத்து வந்து வெளியிலேருந்து இப்போ ஒரு ஏசி ரூம்குள்ளே போகிறாரு. போயிட்டு வந்து ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே வந்து அவரோட ஸ்வெட் எல்லாம் வந்து ரிமூவ் ஆகி ஒரு டவல் எடுத்து அவரை வந்து துவட்டி விட்ட மாதிரி வந்து எல்லா ஸ்வெட்டும் வந்து ரிமூவ் ஆயிடுது, ஓகேங்களா? அப்போ அந்த ஸ்வெட்டெல்லாம் எங்கே போகுது, ஓகேங்களா? அதை பற்றி தான் வந்து இதை அங்கே பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணணும்னா வந்து அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி அப்படின்னா வந்து என்னன்னு தெரிஞ்சிருக்கணும், ஓகேங்களா? ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி அப்படின்னா வந்து அமௌண்ட் ஆஃப் வாட்டர் வேப்பர் இன் ஏர், ஓகேங்களா? இந்த ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி இதை வந்து பர்சன்டேஜில் சொல்லணும்னா வந்து இதோட டெஃபனேஷன்ஸ் வந்து ரேஷியோ ஆஃப் பர்சன்டேஜ் ஆஃப் வாட்டர் வேப்பர் இன் ஏர் டு பர்சன்டேஜ் ஆஃப் வாட்டர் வேப்பர் இன் சேச்சுரேட்டட் ஏர் அட் சேம் டெம்பரேச்சர் அண்டு ப்ரெஷர். இதான் இந்த ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டியை பர்சன்டேஜில் சொல்கிறதுக்கான டெஃபனேஷன், ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு ஏர் வந்து 23 டிகிரி செல்சியஸில் இருக்குதுன்னு வச்சுக்குவோம். அந்த 23 டிகிரி செல்சியஸில் இருக்க ஏரோட ஏர் ஹோல்டிங் கெப்பாசிட்டி எவ்வளோனா 18 கிராம் ஆஃப் வாட்டர். அந்த ஏர் ஹோல்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னா என்னன்னா அந்த 23 டிகிரி செல்சியஸில் இருக்க ஏரால் 18 கிராம் ஆஃப் வாட்டரை தான் கன்சியூம் பண்ண முடியும், ஓகேவா? அதுக்கு மேலே அதனால் கன்சியூம் பண்ண முடியாது, ஓகேவா? 23 டிகிரி செல்சியஸில் இருக்க ஏர் வந்து 18 கிராம் ஆஃப் வாட்டர் வேப்பரை தான் கன்சியூம் பண்ண முடியும். 18 கிராம் தான் அப்போ 23 டிகிரி செல்சியஸ்க்கு 100% ஆஃப் ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி, ஓகேங்களா? இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்குவோம். நம்ம ரூமில் வந்து ஏர் 23 டிகிரி செல்சியஸில் இருக்குது. அதில் இருக்க வாட்டர் வேப்பரோட அளவு வந்து 9 கிராம்னு எடுத்துக்குவோம், ஓகேவா? அதோட மேக்ஸிமம் கெப்பாசிட்டி வந்து 18 கிராம், ஓகே. 23 டிகிரி செல்சியஸில் இருக்க ஏரோட மேக்ஸிமம் கெப்பாசிட்டி வந்து 18 கிராம், ஓகேவா? அப்போ 9/18 × 100, ஓகேவா? இது வந்து என்னன்னா வந்து 50, ஓகே. 50, அந்த 50% அதுதான் வந்து அந்த ரூமில் இருக்க ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி, ஓகேங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து அதே மாதிரி வந்து 13 டிகிரி செல்சியஸில் இருக்கிற ஏரோட ஏர் ஹோல்டிங் கெப்பாசிட்டி எவ்வளோனா வந்து 9.45 கிராம் பர் கிலோகிராம் ஆஃப் ஏர். இதுதான் வந்து இப்போ 100% ஆஃப் ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி அட் 13 டிகிரி செல்சியஸ் அப்படின்னா வந்து அதில் வந்து 9.45 கிராம் ஆஃப் வாட்டர் கண்டென்ட் வந்து இருக்கும், ஓகேங்களா? இப்போ ஒரு ரூம் எடுத்துக்குவோம். அந்த ரூமில் வந்து நம்ம வந்து ஸ்பிட் டைப் ஏசியை வச்சு, அதாவது டிஎக்ஸ் சிஸ்டத்தை வச்சு ஏர் வந்து கண்டிஷன் பண்ணுறோம், ஓகேங்களா? அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்குவோம், ஓகேங்களா? இப்போ அந்த டிஎக்ஸ் சிஸ்டத்துக்கு அந்த ரூமுக்கு வந்து நம்ம செட் பாயிண்ட் எவ்வளோ கொடுக்குறோன்னா 23 டிகிரி செல்சியஸ் ஆஃப் ஏர் வந்து செட் பாயிண்ட்டாக கொடுக்குறோம், ஓகேங்களா? 23 டிகிரி செல்சியஸ் அது அந்த ரூமுக்கு வந்து செட் பாயிண்ட், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து 23 டிகிரி செல்சியஸ் செட் பாயிண்ட்னா வந்து அந்த டிஎக்ஸ் சிஸ்டத்துலேருந்து வர ஏர் அவுட்லெட்டோட டெம்பரேச்சர் கண்டிப்பாக வந்து 13 டிகிரி செல்சியஸில் இருக்கணும், ஓகேங்களா? இந்த 13 டிகிரி செல்சியஸ் வித் 90% ஆஃப் RH இது வந்து ஒரு கான்ஸ்டன்ட், ஓகே. ஹாப்பிலிங் வந்து இதை தான் ஃபாலோ பண்ணுறோம். ஒரு ஏர் அவுட்லேருந்து வெளில வர ஏரோட RH வேல்யூ வந்து 90% ஆஃப் RH, ஓகேங்களா? இப்போ அந்த 13 டிகிரி செல்சியஸுக்கு RH மேக்ஸிமம் 100% ஆஃப் RH வேல்யூ, அதாவது ஏர் ஹோல்டிங் கெப்பாசிட்டி அப்படிங்கிறத முன்னாடி பார்த்தோம். அதான் வந்து 9.45 கிராம், ஓகேங்களா? இப்போ வந்து 90% ஆஃப் RH அப்படின்னா வந்து அது இந்த 13 டிகிரி செல்சியஸில் வெளில வர டிஎக்ஸ் சிஸ்டத்துலேருந்து வெளில வர ஏரில் வந்து 8.5 கிராம் ஆஃப் வாட்டர் வேப்பர் இருக்குது, ஓகேங்களா? 90% ஆஃப் RH வேல்யூங்கிறனால அந்த 13 டிகிரி செல்சியஸில் இருக்கிற ஏரில் 8.5 கிராம் ஆஃப் வாட்டர் வேப்பர் கண்டென்ட் வந்து இருக்குது, ஓகேங்களா? இந்த 13 டிகிரி செல்சியஸில் இருக்க ஏர் வந்து
நம்ம ரூமுக்கு சர்வ் ஆகி நம்ம ரூமில் இருக்க பீப்புள்ஸ் அவங்கலேருந்து வெளிவர்ற ஹீட்டு, அப்புறம் வந்து சில எக்யூப்மெண்ட்ஸ்லேருந்து வெளிவர்ற ஹீட்டு, லைட்டிங்ஸ்லேருந்து எமிட் பண்ணுற ஹீட்டு, இதை எல்லாம் கன்சியூம் பண்ணி அந்த 13 டிகிரி செல்சியஸுங்கிறது 23 டிகிரி செல்சியஸ் நமக்கு தேவையான 23 டிகிரி செல்சியஸாக வந்து கன்வெர்ட் ஆகுது. ஓகேங்களா? இப்போ அந்த டெம்பரேச்சர் வந்து 13லேருந்து 23 ஆகுது. ஓகேங்களா? அப்போ வந்து அதோட ஏர் ஹோல்டிங் கெப்பாசிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஓகேங்களா? நம்ம 13 டிகிரிக்கு வந்து மேக்ஸிமம் ஏர் ஹோல்டிங் கெப்பாசிட்டி எவ்வளோ பார்த்தோன்னா 9.45. ஆனால் வந்து இப்போதைக்கு இருக்கிறது வந்து 8.5. ஓகேங்களா? இது உங்களுக்கு கிளியராக இருக்குல்ல. இப்போ வந்து 23 டிகிரி செல்சியஸாக இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. இதோட ஏர் ஹோல்டிங் கெப்பாசிட்டி என்னன்னு நம்ம பார்த்தோன்னா 18 கிராம் ஆஃப் வாட்டர் வேப்பர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஓகேங்களா? 18 கிராம். ஓகேங்களா? இப்போ 8.5 தான் இருக்குது. ஏன்னா 18 கிராம் இதோட மேக்ஸிமம் கெப்பாசிட்டி. அப்போ வந்து இன்னும் வாட்டர் கொடுத்தாலும் இந்த ஏர் வந்து எடுத்துக்கும். அந்த நிலமையில தான் இருக்குது. இப்போ ஒருத்தர் நம்ம ஸ்வெட்டோட உள்ளே உட்கார்றாரு. அவர் மேலே வாட்டர் கண்டென்ட் இருக்குது, அதாவது ஸ்வெட் இருக்குது. ஓகேங்களா? இப்போ இருக்கிற ஏர் 23 டிகிரி செல்சியஸில் ஏருக்கு இன்னும் வாட்டர் கண்டென்ட் தேவைப்படுது. ஓகேவா? அது கெப்பாசிட்டி இருக்கிறதுனால இது எடுக்குது. நம்ம உடம்புல இருக்கிற வாட்டர் கண்டென்ட்டை கன்சியூம் பண்ணிக்கிட்டு நேராக நம்ம டிஜெக் சிஸ்டத்தோட காயிலுக்கு போகுது. காயிலேருந்து வெளில வரும்போது திரும்பி டெம்பரேச்சர் ரெடியூஸ் ஆகணும். 13 டிகிரி செல்சியஸாக ரெடியூஸ் ஆகுது. திரும்பி பழைய நிலைமைக்கு 90% ஆஃப் RH 13 டிகிரி செல்சியஸ்ன்னு சொல்லிட்டு வெளில வரணும். ஓகேங்களா? அப்போ திரும்பி 23 டிகிரி செல்சியஸில் இருந்து நம்மள்கிட்டேருந்து ஸ்வெட்டெல்லாம் எடுத்துகிட்டு போன ஏர் காயில் உள்ளே போயிட்டு பாஸ் ஆகும்போது டெம்பரேச்சரை இழந்து அதோட RH வேல்யூ கம்மியாகுது. ஓகேங்களா? 13 டிகிரி செல்சியஸ் கம்மியாகிறனால அதோட ஏர் ஹோல்டிங் கெப்பாசிட்டி கம்மியாகுது. அப்போ அந்த வாட்டரை கன்சியூம் பண்ணியிருக்க வாட்டரை என்ன பண்ணுதுன்னா அப்படியே சிடிபி பைப் வழியாக வெளில விட்டுருது. அதாவது சிடிபினா கண்டென்ஸ்டு ட்ரைன் பைப். ஓகேவா? அந்த இங்கே நம்மள்கிட்டேருந்து எடுத்துகிட்டு போன ஸ்வெட்டை வாட்டராக அங்கே போய் காயிலில் போயிட்டு காயில் வழியாக பாஸ் ஆகும்போது அதோட டெம்பரேச்சர் கம்மியாகுது. இதனால் அது ஏர் ஹோல்டிங் கெப்பாசிட்டி இழந்து போயிட்டு நம்ம அங்கேருந்து எடுத்துகிட்டு போன வாட்டரை சிடிபி வழியாக வெளியில் தள்ளிடுது. ஓகேங்களா? இதனால தான் நம்ம ஏசி ரூமில் போயிட்டு ஸ்வெட்டோட உட்காரும்போது ஒரு 10 to 15 மினிட்ஸில் நம்ம ஸ்வெட்டெல்லாம் கிளியர் ஆகுது. உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து இன்னும் சில கொஷின்ஸோட அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். தேங்க்யூ.